சமீபத்தில் பெண் குயின் பற்றி ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டே இருக்கு. 2007 வந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் பெண் குயின் வந்து தன்னோட இனத்தை விட்டு ஒரு மலையை நோக்கி போகிற மாதிரியான வீடியோ. அதில் எல்லாரும் தன்னை வந்து இந்த பெண் குயினோட பொருத்திட்டு அவங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டுருக்காங்க. ஆனால் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. பூமியோட மிக குளிர்ந்த பகுதியில் மனித வரலாற்றை சூடாக்கின பறவை அப்படின்னா பெண் குயின். பெண் குயின் அண்டார்டிகா லிவிங் கான்டினென்ட் அப்படின்னு மனுஷனுக்கு நிரூபித்தது. 1800களுக்கு முன்னாடி அண்டார்டிகா டெட் ஐஸ்லேண்ட் அப்படின்னு தான் மனுஷங்க நம்பினாங்க. ஆனால் அந்த பென்குயினுடைய மலம் இருக்கிற கழிவு அது வந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆனாலுமே அப்படியே தான் இருக்கும். ஏன்னா அது ஐஸ் இருக்கிறதால அங்கே பாக்டீரியா வேலை செய்யாது. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இங்கே ஃபுட் செயின் இருக்குது, இக்கோசிஸ்டம் இருக்குது, உயிர் வாழும் கண்டம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, அண்டார்டிகா ரிசர்ச், கிளைமேட் சயின்ஸ், எர்த் ஹிஸ்ட்ரி ஸ்டடீஸ் அப்படி ரொம்ப சீரியஸாக இறங்கிட்டாங்க. ஒன்லைன் ஹிஸ்டாரிக்கல் பஞ்ச் சொல்லணும்னா அண்டார்டிகா உயிரோடு தான் இருக்குன்னு சொன்ன முதல் சாட்சியே பெண் குயின் தான்.